அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. உங்கள் ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கத்தவாடியில் ஜெய்சன் EX4G ப்ளஸ் மாடல் டெலிவரி கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. இதுதாங்க EX4G ப்ளஸ் மாடல். இந்த மாடலில் பார்த்திங்கன்னா பிக் ரீலர். இது பார்த்திங்கன்னா என்ன பண்ணுன்னா, இப்போ வந்து பில்லை வந்து முனையில் லைட்டாக அந்த அரிகம்பில் எடுத்த உடனே உள்ளே பார்த்திங்கன்னா அந்த ரீலர் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கும், அது அப்படியே தூக்கி கொடுத்துக்கும். இது பார்த்திங்கன்னா ஈர ஃபீல்டு ஓட்டினாலும் சிக்காது. அதே போல் வேகம் நல்லாயிருக்கும், ஸ்பீட் அதிகமாக இருக்கும், கட்டு விரைவாக கட்டிடும். இப்போ வாங்க நம்ம ஃபீல்டில் ஓட்டும் போது பார்க்கலாம் வீடியோவை. ஜெய்சன் ஸ்பேர் அண்டு சர்வீஸ் வேணும்னா இந்த மேலே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை இந்த 3 டிஸ்ட்ரிக்கும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்பேர் வேணுனாலும் சர்வீஸ் வேணுனாலும் சிறப்பாக செய்து தரப்படும். இப்போ பாருங்கள், நம்ம ரீலர் சுற்றுது, அரிகம்பி சுற்றுது, உள்ளே பாருங்கள் அந்த ரோலரும் சுற்றுது. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக எடுத்து கொடுத்தாலே போதும், அது ஸ்பீடாக வாரி உள்ளே தள்ளிக்கும். அதனால லோடு சீக்கிரமாக ஆகிடும், கட்டுற நேரமும் மிச்சமாகும். அதே போல் பார்த்திங்கன்னா அலாரம் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இப்போ லோடு ஆகிடுச்சுன்னா அலாரம் கிக்கிங் சவுண்டு வரும். சவுண்டு வந்தோடனே நிறுத்திட்டோம் போதும், கட்டு தானாக கட்டிக்கும். அதே போல் ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சி மூலம் பேலர் வாங்கும் அனைவருக்கும் ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் மூலம் லோன் பெற்று தரப்படும். 2 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வழங்கப்படும். இந்த EX4G ப்ளஸ் மாடல் விலை வந்து 3,15,000 ரூபாய். நன்றி, வணக்கம்.